ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூனிவர்சல் ஃபுட் கோர்ட். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் எப்படி டேஸ்டியாக சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல் துவரம்பருப்பு, முள்ளங்கி அளவான சைஸில் 3, 2 ஸ்பூன் சாம்பார் தூள், புளி எலுமிச்சை அளவு, உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், கொத்தமல்லி இலை, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, அரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு பவுல் தேங்காய், ஒரு தக்காளி. இப்போது புளியை ஒரு தண்ணியில் அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற விட்டுக்கலாம். முள்ளங்கியை தோல் சீவிட்டு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது துவரம்பருப்பை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு தக்காளியை உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் இது கூட சேர்த்துட்டு அளவான தண்ணி விட்டு இந்த பருப்பை குக்கரில் ஒரு 3 விசில் வரைக்கும் நம்ம வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு எந்தளவுக்கு வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம வெயிட்டை தூக்கி ஜஸ்ட் அந்த கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு வெந்துருச்சான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லாவே மலர வெந்து வந்திருக்குது. தக்காளியும் நல்லா இதில் வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு விஸ்கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு விடும்போது பருப்பு முழுசாக இல்லாமல், அதாவது விதையே இல்லாமல் நல்லா அளவான பதத்தில் நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம மசிச்சிருக்கோன்ட்டு. ரொம்ப கரைச்சிட வேண்டாம், அளவாக மசிச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு பவுல் தேங்காய் துருவலையும் அந்த ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சாம்பார் தாளிக்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் லைட்டாக காஞ்சி வந்ததும் அது கூட நம்ம கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் இது கூட சேர்த்தணும். புளி தாளிக்கிற எந்த குழம்புக்குமே வெந்தயம் பெருங்காயம் மஸ்ட்டு. இது கூட நம்ம காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் தாளிச்சுக்கலாம். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இது கூட போட்டு நம்ம லைட்டாக அப்படியே எண்ணெயில் வதக்கி விடலாம். இந்த ஆனியன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு லைட் ப்ரௌன் நிறத்தில் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கணும். இப்போது இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இந்த ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நிறைய பேர் முள்ளங்கி சாம்பார் வேணான்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த ஸ்மெல்லாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா முள்ளங்கியில் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக லைட்டாக இந்த ஆனியனும் நம்மளுக்கு முள்ளங்கியும் வதங்கி வர்றதுக்காக உப்பு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கிறோம். சாம்பாருக்கான மொத்த உப்பும் நம்ம சேர்த்து போகிறது கிடையாது. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அளவான தணலில் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். முள்ளங்கிலிருந்து தண்ணி பிரிஞ்சு அது ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ அதை எகெயின் நம்ம நல்லா வறுத்து விடலாம். பாருங்கள், நல்லா முள்ளங்கி வெந்து வந்துருச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கிற சாம்பார் தூள் 2 ஸ்பூனை இது கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளில் இதை நல்லா வறுத்து விடலாம். தணல் நீங்கள் அளவான தீயை மெயின்டைன் பண்ணணும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இதையும் இது கூட கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி மசாலாவில் வறுத்து விடுறதுனால தான் நம்மளுக்கு ஸ்மெல் இதிலிருந்து கம்மியாகும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் எடுத்து இந்த முள்ளங்கி கூட சேர்த்துக்கலாம். புளியில் வேகும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காரம், உப்பு, மிளகாய் தூள், புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து இந்த முள்ளங்கியில் நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5லிருந்து 6 நிமிஷம் வரைக்கும் இதை வேக விட்டுலாம். 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட நம்ம பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பை சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டலாம். நல்லா சுண்டி வந்துடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோ திக்காக நம்ம வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அளவான தண்ணி சேர்த்துட்டு நம்ம சாம்பாருக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு இந்த சாம்பார் கூட நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 5லிருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாம்பார் பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குதுன்னு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற
தேங்காய் தக்காளி கலவையை இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு நிறையா மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா சாம்பாருடைய குவான்டிட்டியை அதிகம் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா இது கூட கலந்து விட்டுட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவு இப்போவே சேர்த்துக்கோங்க. மூடி விட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சாம்பார் பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ பரிமாற நம்ம முள்ளங்கி சாம்பார் தயாராக இருக்குது. ஃபைனலி நம்ம கொத்தமல்லி தலையும் இதில் தூவிட்டு இறக்கிடலாம். சாம்பார் தயார். ஒயிட் ரைஸ் கூட இந்த சாம்பார் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசை எதுக்காக இருந்தாலும் இந்த சாம்பார் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.